என்னை அறிந்த மனிதர் மறந்து போகலாம், உங்க கிருபை என் மேல் என்றும் இருக்குமே. என்னை அறிந்த மனிதர் மறந்து போகலாம், உங்க கிருபை என் மேல் என்றும் இருக்குமே. என் அக்கிரமங்களை சிலுவையில் சுமந்தீ, அபிஷேகத்தாலே மூழ்க நனைத்திட்டீ. என் அக்கிரமங்களை சிலுவையில் சுமந்தீ, அபிஷேகத்தாலே மூழ்க நனைத்திட்டீர். குயவன் கையில் பிசையும் களிமண் போல, குயவன் கையில் பிசையும் களிமண் போல, என் சித்தம் அல்ல உம் சித்தம் போலாக்கும். என் சித்தம் அல்ல உம் சித்தம் போலாக்கும். உடைந்த பாத்திரம் நான் எதற்கும் உதவாதவன், ஒரு குலைந்த பாத்திரம் நான் எவரும் விரும்பாதவன். உடைந்த பாத்திரம் நான் எதற்கும் உதவாதவன், ஒரு குலைந்த பாத்திரம் நான் எவரும் விரும்பாதவன். கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பான சகோதரனே சகோதரியே, இன்றைக்கும் நீங்க இந்த மாதிரி சூழ்நிலையில தான் இருக்கிறீங்கல்ல. உங்களை நன்றாக அறிந்த தெரிந்த மனிதர்கள் உங்களை மறந்து போகலாம். ஆனாலும் ஆண்டவர் உங்க மேல வைத்திருக்கிற கிருபை நேற்றும் இன்றும் என்றும் மாறாததா இருக்கும். நம்மளுடைய பாவங்களுக்காக, நம்ம செய்த மீறுதல்களுக்காக, நம்மளுடைய அக்கிரமங்களை எல்லாம் சுமந்து தீர்த்து சிலுவையில நம்மளை அவருடைய அபிஷேகத்தினால, அவருடைய கிருபையினால நம்மளை மூழ்க நினைத்திருக்கிறாரு. நம்ம எதற்குமே உதவாத ஒரு உடைந்த பாத்திரமா தான் இருக்கிறோம். ஆனாலும் ஆண்டவருடைய கரத்துல, ஆண்டவரே, குயவன் கையில ஒரு களிமண்ணை ஒப்புவிக்கிறது போல நான் என்ன உம்முடைய கரத்துல ஒப்புவிக்கிறேன்னு நம்ம அவரிடத்துல நம்மளுடைய குற்றங்களையும் மீறுதல்களையும் பாவங்களையும் நம்ம அறிக்கை செய்து நம்ம அவருடைய சமூகத்துல நம்ம தாழ்மையா இருக்கும்போது ஆண்டவர் நிச்சயமாக நம்மளை உடைந்த பாத்திரமாக இருக்கிற நம்மளை ஆண்டவர் ஒரு உன்னத பாத்திரமாக, இந்த உலகத்துக்கு ஒளி வீசக்கூடிய ஒரு பாத்திரமாக நம்மளை நிச்சயமாக நம்ம மாற்றுவார். ஆண்டவர் கரத்துல, இயேசுவே, என்னை களிமண்ணை போல உங்க கரத்துல நான் ஒப்புவிக்கிறேன். உம்முடைய சித்தம் போல, என்னுடைய சித்தம் அல்ல, உம்முடைய சித்தத்தின்படி என்னை ஒரு உன்னத பாத்திரமாக நீங்க வணைந்து என்னை இந்த உலகத்துக்கு ஒளியாக வீச செய்யுங்கன்னு ஆண்டவரிடத்துல நம்ம சொல்லுவோம். ஆண்டவரிடத்துல தாழ்மைப்படுவோம். ஆண்டவர் நிச்சயமாக உடைந்த பாத்திரமாக இருக்கிற உங்களை ஆண்டவர் நிச்சயமாக ஒரு நாள்ல உன்னத பாத்திரமாக, இந்த உலகமே வியந்து பார்க்கும்படி ஒரு உன்னத பாத்திரமாக மாற்றி உங்களை உயர்த்தி ஆசீர்வதிப்பார். God bless you.